வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நிர்மல்குமார். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம ஒயர்லெஸ் கீபோர்டு காம்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒயர்லெஸ் கீபோர்டு அண்ட் மவுஸ் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒய்டு கீபோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஜிப்ரோனிக் கம்பெனி பார்த்தீங்கன்னா 2 கம்பெனி பார்க்க போகிறோம், டெல்லு, ஜிப்ரோனிக்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் கீபோர்டு நம்ம காம்போ பேக் காட்ட போகிறோம், அன்பாக்சிங் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, இதுதான் கீபோர்டு ஒயர்லெஸ்ஸு ஒயர்லெஸ் மவுஸு அடாப்டர் பார்த்தீங்கன்னா இது மவுஸு ப்ளஸ் கீபோர்டுக்கு ரெண்டுத்துக்கு ஒரே அடாப்டர் தான் கொடுத்துருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னாக்கா பேட்டரி செல்லு கொடுத்துருக்காங்க. கீபோர்டுக்கு ஒரு செல்லு, மவுஸுக்கு 2 செல்லு கொடுத்துருக்காங்க. இதில் கண்டென்ட்டாக சில இதுவும் கொடுத்துருக்காங்க, டீட்டெயில்ஸு. இதோட பற்றி டீட்டெயில்ஸ், வாரண்டி, சேஃப்டி இதை பற்றி நம்ம எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதை பற்றி எப்படி நம்ம அதில் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கைடும் கொடுத்துருக்காங்க. குயிக் ஸ்டார்ட் கைடு பார்த்தீங்கன்னா அது கொடுத்துருக்காங்க. எல்லாமே எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாதவங்க இது படிச்சு ஃபஸ்ட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை எம்டிஆர் இருக்குது, அவ்வளோதான். மவுஸ் பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆன் ஆஃப் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப் இதில் பார்த்தீங்கன்னா பேட்டரி ஒன்று சிங்கிளாக போட்டுக்கலாம், பேட்டரி டைப். செல்லு 3 செல்லு, மவுஸுக்கு, கீபோர்டு. அடாப்டர் இதில் பார்த்தீங்கன்னாக்கா கீபோர்டு டிசைன் நல்லாவே கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸும் ஒன்று நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருக்குது. மேனுஃபேக்சரிங்லாம் நல்லாவே இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா செல்லு போட்டுக்கலாம். அதில் பேட்டரி போகிறதுக்கான இது கொடுத்துருக்காங்க. நம்ம போட்டுது அது வேணால் பேட்டரி நம்ம போட்டுக்கலாம். அதில் ஒயிட் கீபோர்டு பார்க்க போகிறோம். ஒயிட் கீபோர்டு பார்த்தீங்கன்னா டெல்லு கம்பெனி, டெல் அண்டு ஜிப்ரோனிக் கம்பெனி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா மல்டி ஃபங்க்ஷனல் கீபோர்டு. இதோட மாடல் நம்பரு, ஃப்ரண்ட் இமேஜ், கீபோர்டோட இமேஜ், ஃப்ரண்ட் இமேஜ் எல்லாமே போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மேலே டிசைனிங்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. இது அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு டைப் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கோசம் உள்ளே ஒரு டைப் நல்லாவே கொடுத்துருக்காங்க. பேக்கிங்லாம் நல்லாவே இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒயிட் கீபோர்டு. பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீட்டருக்கு ஒயர் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி மெயில் போர்ட்டு. கீபோர்டு பிளாக் கலரில் இருக்குது. கீபோர்டு பிளாக் கலரு. ஃப்ரெண்ட்ஸ், இது பேக் சைடு பார்த்தீங்கன்னாக்க நம்ம கொஞ்சம் ஹைட்டாக வேணும்னு ஃபீல் பண்ணாக்க நம்ம இதை கொஞ்சம் அதுக்காகவும் கொடுத்துருக்காங்க, இந்த 2 போர்ட்டும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க ஜிப்ரோனிக் கீபோர்டு. இதெல்லாம் ஃப்ரண்ட் டிசைனு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இதோட மாடல் நம்பரு, ஃபியூச்சர்ஸு, ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுவும் யூஎஸ்பி டைப் போர்ட்டு தான். இதுவும் ஒயர். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு 2 மீட்டர் ஒயர் கொடுத்துருக்காங்க. மேல் ஃபீமேல் அடாப்டர், சேம் பட்டன்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கேபிளில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பட்டன் ஷார்ட்டாக இருக்கும், ஷார்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பட்டன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க.
இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டன்ஸ்லாம் மேலே இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்கும். ரெண்டுமே லைஃப் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் சிசிடிவி கேமரா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். சிசிடிவி கேமரா, இன்டர்கேம் சிஸ்டம், ஜிபிஎஸ் ட்ராக்கிங் சிஸ்டம், அலாரம் சிஸ்டம், டிவி, ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஐட்டம் எதனா டவுட் இருந்தால் இல்லை வீடியோ வேணும்னாக்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவை எடுத்து போடுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே அந்த பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.